நாளைக்கு அண்ணனுக்கு வேணும்ல. அவன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான் சார். நீங்க என்ன படிக்கிறீங்க? ஆர்ட்ஸ் சார். எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா பேசுற. அதுக்கப்புறம் வெட்டிங்ல வந்து ரொம்ப பெரிய டிமாண்ட் இல்ல. வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிளையும் பொண்ணும் ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா நல்லா இருக்கும். ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. பிச்சைன்னு வச்சுக்க. லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. நீங்க இருக்கிற வீடு உங்களுக்கு இப்ப இருக்க வீடு எனக்கு வேணும். அது ஏன் இப்ப இருக்க வீடே வேணும் அவ்வளோ? சார் இப்ப இருக்கிறது வந்து மெயின்ல இருக்கு சார். கீழே கமர்ஷியலுக்கு விட்டுருக்காங்க. ரெண்ட் நிறைய வரும். நான் வேலைக்கே போகாம உட்காந்து சாப்பிடலாம். ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாம்மா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா? நான் வருஷத்துக்கு ஒரு சாரி கட்டினா அது அந்த வருஷத்துல இன்னொரு வாட்டி ரிப்பீட்டே ஆக கூடாது. அந்த மாதிரி எனக்கு ஃபுல்லா 365 நாளுக்கும் 365 சாரி வேணும். ஆதாரி சிரிக்கி கர்ம முத திருடா வந்தா உலகத்துல